சிவசிவ திருச்சிற்றம்பலம். சிவனடியே சிந்திப்போம். வலைத்தள ஒளி காணொளியின் மூலமாக இன்றைய திருவாசக அருளுரை என்னும் ஞான பூஜையில் திருவாசகம் நீத்தல் விண்ணப்பம் பகுதியிலிருந்து முன்னைய தொடரில் 3 பாடல்களும் அதனுடைய பொருளும் விளக்கமும் அன்பர்களுக்கும் அடியார்களுக்கும் பகிரப்பட்டது. இன்றைய தொடரில் அடுத்த ஒரு சில பாடல்களும் அதனுடைய பொருளும் அருளுரை செய்ய எம்பெருமான் திருவுளம் கூடி அருள் புரிந்தமையால் திருவாத ஊரர் எம்பெருமான் தில்லை ஆனந்த நடராஜ மூர்த்தியின் திருவடிகளில் கலந்த மணிவாசகப் பெருமான் குருவடிகளை வணங்கி தில்லை ஆனந்தமா நடராஜ மூர்த்தியின் பொன்னார் மலரடிகளை வணங்கி இன்றைய சிந்தனைக்கு பாடல். வளர்கின்ற நின் கருணை கையில் வாங்கவும் நீங்கி இப்பால் மிளிர்கின்ற என்னை விடுதி கண்டாய் வெண்மதி கொழுந்தொன்று ஒளிர்கின்ற நீள்முடி உத்தரகோசமங்கை கரசே தெளிகின்ற பொன்னும் மின்னும் அன்னத்தோற்ற செழும் சுடரே தெளிகின்ற பொன்னும் மின்னும் அன்ன தோற்ற செழும் சுடரே. முதல் திருப்பாட்டில், அதாவது காருரு கண்ணியர் ஐம்புலன் ஆற்றங்கரைமரமாய் வேருரு வேனை விடுதி கண்டாய் விளங்கும் திருவாரூர் உறைவாய் மண்ணும் உத்தர கோச மங்கை கரசே வாருரு பூண் முளையால் பங்க என்னை வளர்ப்பவனே என்றைய முன்னை திருப்பாட்டில் ஆண்டவன் தம்மை காத்து அருளுவதற்கு அப்பெருமான் அருட்பெருக்கே, பெருமானுடைய அருள் பெருக்கே காரணமெனக் கூறிய அடிகள் அந்த அருட்கரத்தால் ஈர்த்து கொள்ளவும், அந்த பெருமானுடைய அருட்கரங்களால் ஈர்த்து கொள்ளவும், ஈர்த்து கொண்ட பெருமானுக்கு அகப்படாமல் விலகும் தம் இயல்பு இருந்தபடியை, தம்முடைய இயல்பை இந்த திருப்பாட்டில் அடிகள் இறைவன் திருவடிகளுக்கு விண்ணப்பித்து இறங்குகின்றார். வெண்மதி கொழுந்து ஒன்று வெள்ளிய திங்கள் இளம்பிறை ஒன்று என்று பொருள். ஒளிர்கின்ற நீன்முடி, திகழுகின்ற நீண்ட சடைமுடியினை உடைய உத்தரகோச மங்கைக்கு அரசே தெளிகின்ற பொன்னும் மின்னும் அன்னத்தோற்றம் செழுஞ்சுடரே உருக்கி ஓட வைத்த தெளிந்த பொன்னையும் மின்னலையும் ஒத்த காட்சியினை உடைய பேரொளி பிளம்பே. அதாவது உருக்கி ஓட வைத்த தெளிந்த பொன்னையும் மின்னலையும் ஒத்த காட்சியினை உடைய பேரொளி பிளம்பே வளர்கின்ற நின் கருணை கையில் வாங்கவும் மேன்மேலும் மிகுகின்ற மேலும் மேலும் மிகுதியாக இருக்கின்ற நின் அருட்கரத்தால் மேலும் மேலும் மிகுதியாக இருக்கின்ற தங்களுடைய அருள் கரத்தால் வளைத்து ஈர்க்கவும். மணிவாசகப் பெருமானை இறைவன் அருட்கரத்தால் வளைத்து ஈர்க்கிறார். அப்படி ஈர்க்கும் பொழுது நீங்கி அதற்கு அகப்படாமல் இறைவனே வந்து அவனுடைய அருட்கரத்தால் வளைத்து ஈர்த்து கொள்கிறான். ஆனால் மணிவாசகப் பெருமான் அதற்கு அகப்படாமல் விலகி இப்பால் மிளிர்கின்ற என்னை, இந்த பொய்யுலக வாழ்க்கையில் இருமாந்து கழிக்கின்ற சிறியேனை விடுதி விட்டு விடுவாயோ
கைவிடாமல் காத்தருள வேண்டும் என்பதாக மணிவாசகப் பெருமான் இறைவனிடம் இந்த திருப்பாட்டில் விண்ணப்பித்து இறங்குகின்றார். மதிக்கொழுந்து என்றால் பிறை. மதிக்கொழுந்து ஒன்று ஒளிர்கின்ற நீன்முடி என்றது அடைக்கலம் புகுந்தாரை, இறைவன் திருவடிகளில் அடைக்கலம் புகுந்தாரை இறைவன் தன்னுடைய தலையால் தாங்கிக் காக்கும் அருட்குணம் உடையமையை இங்கு புலப்படுத்துகிறது. இது எவ்வளவு பெரிய அருமையான பாடல்! சிந்திக்கும் எம்பெருமானுடைய திருவருளை எவ்வளவு ஓங்கி எவ்வளவு உயர்த்தி அவர் தெளிந்த காரணத்தால் எவ்வளவு உயர்வாக கூறுகிறார். அதாவது மதிக்கொழுந்து ஒன்று ஒளிர்கின்ற நீன்முடி என்றது அடைக்கலம் புகுந்தாரை, இறைவனின் திருவடிகளில் அடைக்கலம் புகுந்தவர்களை எம்பெருமான் தன்னுடைய தலையால் தாங்கிக் காக்கும் அருட்குணமுடையவன் என்பதை புலப்படுத்துவதாக அமைந்துள்ளது. தெளிகின்ற பொன், அதாவது தெளிகின்ற பொன், வேற்று உலோக கலப்பாகிய மாசு நீக்கிய மாற்று உயர்ந்த பொன். எல்லா உலோகங்களிலும் மண்ணுக்குள்ளிருந்து வெட்டி எடுக்கிற தங்கம், வைரம், அது போன்ற எல்லா விதமான உலோகங்களிலும் மாற்று உலோகங்கள் கலந்திருக்கும். செம்பு, அலுமினியம், பித்தளை போன்ற மாற்று உலோகங்கள் கலந்திருக்கும். அந்த வேற்று உலோக கலப்பாகிய மாசு நீங்கிய மாற்று உயர்ந்த பொன், அதைத்தான் தெளிகின்ற என்று கூறுகிறார். அதை உருக்கி அதில் இருந்து கலப்பினத்தை நீக்கி தெளிகின்ற என்னும் அடையை மின் என்பனதோடும் இணைத்து முகில் படல முதலியவற்றால் மறைவுபடாத மின்னற்கொடியெனவும் கொள்ள வேண்டும். அதாவது அந்த உருக்கி தெளிவு பெற்ற பொன்னை எப்படி நினைக்க வேண்டும் என்றால், மின்னல் கீற்று ஒன்று வானத்தில் தோன்றும் பொழுது முகில் மேகங்கள் இல்லாமல் தெளிவாக தோன்றும் மின்னலை போன்ற காட்சி என்று நாம் ஒப்பித்து பார்க்க வேண்டும் என்று மணிவாசகப் பெருமான் கூறுகிறார். தோற்றமானது கற்பொறியால் வரம்பிடப்பட்டு இயலாத காட்சி. அத்தகைய பேரொளி பிளம்பிற்கு உயர்ந்ததன் மேற்றே யுள்ளும் காலை என்னும் விதிப்படி உவமங்கூறுதல் இயலாததால் காணப்பட்ட பொருள்களில் சிறந்த பொன்னையும் அந்த மின்னொளி கீற்றையும் கூறுவாராக அமைந்துள்ளது. நிறத்திற்கு பொன்னும் ஒளிக்கு மின்னலும் இங்கு கூறப்பட்டது. அன்பர்களுக்கு வழங்க குறையாமல் மேலும் மேலும் அன்பர்களுக்கு இறைவனுடைய கருணை வழங்க குறையாமல் மேலும் மேலும் நிறைந்து இருத்தல் பற்றி, மேலும் மேலும் நிறைந்திருக்கிறதா, அதை பற்றி வளர்கின்ற கருணை என்றால் தன் கருணை அல்ல குறையா அரண் என்பதை காணலாம். தன் கருணை அல்ல குறையா அல்லன், இறைவனுடைய கருணை அல்ல குறையாது என்பதை காணலாம். குறைவிலா நிறைவே என்று மணிவாசகடிகள் பிரிதோரிடத்து கூறியதற்கும் இதுவே சான்றாகும். வாங்குதல் என்றால் வளைத்து பிடித்தல். உலகத்தில் ஒருவனை வளைத்து பிடித்து துன்புறுத்தற் பொருட்டுமாம். உலகியலில் ஒருவனை வளைத்து பிடித்து துன்புறுத்துவார்கள், ஈண்டு அஃது. ஆனால் இறைவன்
திருவுள்ளம் அன்றென்பதை புலப்படுவதற்கு கருணை கையில் வாங்கவும் என்றார். உம்மை சிறப்பு பொருட்டு ஆண்டவனே அருணோக்கால் தாம் ஈர்க்கப்பட்டமின்மையின் கருணையை கையாக உருவகம் செய்யினார். தன்னுடைய பெருமான் அருட்கரத்தால் வளைத்து பிடித்து கொண்டார் என்று பெருமானுடைய கையை உருவகமாக செய்துள்ளார். இறைவன் அருளுக்கு இடநாதற்கு தவம் கிடப்பார் பலர். இறைவனுடைய அருள் கிடைப்பதற்கு, அந்த அருளில் இடமாக கிடைப்பதற்கு பலர் தவம் கிடப்பார்கள். என்னை இன்புறுத்தல் பொருட்டு, என்னை மணிவாசக பெருமானாகிய அவரை இன்புறுத்தும் பொருட்டு கருணை காரணமாக எம்பெருமான் இறைவன் மணிவாசக பெருமான் மேல் கொண்டுள்ள கருணை காரணமாக வலிந்து பற்றவும், இறைவனே வலிந்து ஈர்த்து தன்னுடைய கரங்களால் வலிந்து பற்றவும், நான் என்னுடைய அறியாமையால் இறைவன் பற்ற நெருங்கிய பொழுது நான் அகப்படாமல் நீங்களானேன் என்று மணிவாசக பெருமான் இறைவனிடம் இறங்குகிறார். வாங்கவும் நீங்கி இவ்விடம் மெய்யின்ப வாழ்வில் தலைப்படற்கு ஒருப்படாமல் நீங்கி இப்பொய்யுலக வாழ்வில் இருமாந்து இருக்கலானேனே. மெய்யின்ப வாழ்வில் தலைப்படுவதற்கு ஒருப்படாமல் நீங்கி இப்பொய்யுலக வாழ்வில் இருமாந்து இருக்கலானேனே என்று மணிவாசக பெருமான் இறைவனிடம் இறங்குகிறார். இப்பால் மிளிர்கின்ற என்னை, இந்த பொய்யுலக வாழ்வில் மிளிர்கின்ற என்னை பேரின்புறுத்தற்கு ஆண்டவன் வலிந்து பற்றவும் அகப்படாமல் நீங்கியதே என்னுடைய பெரும் பிழையாகும். அந்த பிழைக்கு இறங்காமையோடு இப்பொய்யுலக வாழ்க்கையில் கழித்திருத்தல் அதனினும் பெரும் குற்றமாகும். இறைவனுடைய திருக்கரங்களுக்கு அகப்படாமல் நீங்கியதே பெரும் பிழையாகும். அந்த பிழைக்கு இறங்காமையோடு இப்பொய்யுலக வாழ்க்கையில் கழித்திருத்தல் அதனினும் பெரும் குற்றமாகும் என்று மணிவாசக பெருமான் அருளுகிறார். கழித்திருத்தல் அதனினும் பெருங்குற்றமேயாகும். இத்தீர்வில் பிழையை திருவுளங்கொண்டு, இத்தீர்வில் என்னுடைய பிழையை பெருமானே திருவுளம் கொண்டு சிறியேனை கைவிட்டு விடுவாயோ, விடல் ஆகாது என்பது கருத்தாக நமக்கு புலப்படுகின்றது. இதன் கண் நின் கருணை கையில் என்னை வளைத்து பற்றவும், நின் கருணை கையில் என்னை வளைந்து பற்றவும் நீங்கி இப்பொய்யுலகில் கழிக்கும் சிறியேனை கைவிடலாகாதென்று விண்ணப்பம் செய்து கொண்டமையால் பிரபஞ்ச வைராக்கியம் இங்கு புலனாகிறது. அடுத்த பாடல். செழிகின்ற தீப்புகு விட்டிலிர் சின்மொழியாரின்பனால், செழிகின்ற தீப்புகு விட்டிலின் சில்மொழியாரில் நாள், விழுகின்ற என்னை விடுதி கண்டாய் வெறிவாய் அருகால், உழுகின்ற பூமுடி உத்தரகோசமங்கை கரசே, வழி நின்று நின்னருளாமமுதூட்ட மறுத்தனனே, வழி நின்று நின்னருளாரமுதூட்ட மறுத்தனனே, வழி நின்று நின் அருள் ஆரமுது ஊட்ட நான் மறுத்தனனே. அதாவது முன்னை திருப்பாட்டில் முதல் பாட்டில் ஆண்டவன்
தன் கருணை கையால் வாங்கவும் அகப்படாமல் நீங்கிய தம் இயல்பு குறித்து இறங்கிய அடிகள் இந்த திருப்பாட்டில் அங்கனம் அகப்படாமல் நீங்கும் நிலையில் வழிமறித்து, இந்த திருப்பாட்டில் அங்கனம் அதாவது வளைத்து ஈர்த்த இறைவன் அந்த ஈர்ப்புக்கு அகப்படாமல் மணிவாசகப் பெருமான் நீங்கும் நிலையில் வழிமறித்து அதையும் மறித்து அருளமுது ஊட்டினார். அருளமுது ஊட்டவும் மறுத்து விடலானேனே என்று இறங்குகிறார். என்னை தடுத்து மறுத்து வழிமறித்து நீங்கள் அருளமுது ஊட்டினாலும் அருளமுது ஊட்டவும் அதையும் மறுத்து விடலானேனே என்று மணிவாசகப் பெருமான் இறங்குகிறார். வெறிவாய் அருகால் உழுகின்ற பூமுடி தேன் தோய்ந்த வாயினவாகிய வண்டுகள் கின்றுகின்ற கொன்றை மலர் மாலையை அணிந்த முடியினை உடைய உத்தரகோச மங்கைக்கு அரசே, வழி நின்று வழியில் மறித்து நின்று நின் அருள் அமுது ஊற்ற நின் கருணையாகிய அரிய அமிழ்தத்தை வழிந்து நீ ஊட்டவும் மறுத்தனன் ஏற்றுக்கொள்ளாமல் மறுத்தனாய் நான் ஏற்றுக்கொள்ளாமல் மறுத்தனன் ஆகிவிட்டேன். செழுகின்ற தீப்புகு விட்டிலின் மிகுகின்ற தீயின் கண் விழும் விட்டிற்பூச்சியைப் போல சில்மொழியாரின் சிலவாகிய சொற்களையுடைய சில்மொழியார் சிலவாகிய சொற்களையுடைய மகளிரிடத்து பன்னால் விழுகின்ற என்னை பலகாலும் விரும்பி கிடைக்கின்ற சிறியேனை விடுதி விட்டுவிடுவாயோ, என்னை விட்டு விடுவாயோ, விடலாகாது, விட்டு விடுவாயோ, விடலாகாது என்பது இதனுடைய பொருளாக நாம் கருதி கொள்ளலாம். வெறி என்றால் தேன் அருகால் அன்மொழி தொகையாக நின்று 6 கால்களையுடைய வண்டை உணர்த்தும். உழுதல் தேன் மிகுதி பற்றி இதழ்களை கிளறுதல், தேன் மிகுதி பற்றி இலைகளை கிளறுதல். வண்டு போய் அந்த இதழை கிளறி அதாவது அதை உழுது அதனிடம் இருந்த தேனை பருகும். வழி என்றால் முன்னை திருப்பாட்டில் கூறப்பட்டபடி இவ்வுலக வாழ்க்கையை நோக்கி அடையும் இவ்வுலக வாழ்வையை நோக்கி அடையும் நெறி, அந்த நெறியில் செல்ல விடலாகாதென்று கருணை காரணமாக இறைவன் தன் மீது கொண்ட கருணை காரணமாக ஆண்டவன் தம்மை மறித்து நின்றமை தோன்ற நின்று என்றார். மறித்து நின்றமையை நின்று என்றார். ஒருவனை வழிமறித்தல் அவனை துன்புறுத்தி அவனுடைய கைப்பொருளை கவர்வதற்கென்றே நிகழ்வது. ஒருவனை வழிமறித்தால் அவனை துன்புறுத்தி, இந்த நில உலக வாழ்வில் அதுதானே நடந்துகிட்டு இருக்கிறது. ஓடுற ஒருத்தனை குறுக்காட்டி அவனை அடிச்சுட்டு அவன்கிட்ட இருக்கிற பொருளையெல்லாம் களவாண்டுகிட்டு போற நிகழ்வு. அதைத்தான் ஒருவனை வழிமறித்தல் காரணம் எதுவெனில் அவனை துன்புறுத்தி அவனுடைய கைப்பொருள்களை கவர்வதற்காக நிகழ்வது. இவ்வுலக நிகழ்ச்சிக்கு இது நில உலக நிகழ்ச்சி. இதற்கு மாறாக இங்கே மணிவாசகப் பெருமான் என்ன கூறுகிறார்? ஆண்டவன் என்னை வழிமறித்து தடுத்து பெற முடியாத பெறுவதற்கு அரிய தன் அருள் அமுதத்தை எனக்கு ஊட்டுதல் பொருட்டு, தன்னுடைய அருள் அமுதத்தை எனக்கு வழங்குதல் பொருட்டு என்று கூறுகிறார். இறைவன் மணிவாசகப் பெருமானை வழிமறித்து தடுத்ததற்கு காரணம், யாவரும் பெற முடியாத இறைவனுடைய அருள் அமுதத்தை மணிவாசகப் பெருமானுக்கு ஊட்டுவதற்காக வழிமறித்தார் என்று கூறுகிறார். நின் அருளார் அமுதூட்ட என்றார். ஈதல் தருதல் முதலிய சொற்களில் இன்று ஊட்ட என்று சொல்லது. ஊட்டல் என்பதை ஈதல் என்றும் கூறலாம்,
தருதல் என்றும் கூறலாம். அருளமுதத்தை கையினால் கொடுத்தால் அதன் பெருமை அறியாமல் உண்ணாது உகுத்து விடவும் கூடுமென்று. ஆகா, எப்படி சிந்தித்து பாருங்கள். அதாவது கையில இறைவன் மணிவாசக பெருமானுடைய கையில் அந்த அமுதத்தை கொடுத்தா, ஈதல் கொடுத்தல், ஈதல் கையில கொடுக்கிறது, தருதல் கையில தருதல், இந்த சொல்ல பயன்படுத்தாம அமுது ஊட்ட என்றார். இதற்கு காரணம், இறைவன் தன்னுடைய அருளமுதத்தை மணிவாசக பெருமானை வழிமறித்து கையில் கொடுத்தால் அதை அந்த அமுதத்தை உண்ணாமல் அதனுடைய அருமை அறியாது அதனை உண்ணாது கீழே உகுத்து விட்டுவிடுவென்று இறைவன் திருவுளம் கொண்டமையால் அமுதை ஊட்டினார், அருளமுதத்தை ஊட்டினார் என்று நாம் கருத்தில் கொள்ளலாம். அழியும் இயல்பினதாகிய இவ்வுலக வாழ்க்கையை நச்சி செல்லும் நெருங்கி செல்லும் என்னை வழிமறித்து தன் அருள் அமுது ஊட்டவும் மறுத்துவிட்டு கேடுபயக்கும் இழிந்த காமத்தை விரும்பலானேன் என்பார். விழுகின்ற என்னை என்றார். மகளிருடைய சிலவாகிய மொழிகளே என்னை பலகாலம் வீழச் செய்கின்றன என்று கூறுகிறார். சின்மொழியாளில் பன்னாள் என்றார். காம வீழ்ச்சி கடிதில் கெடுக்கும் இயல்பினை கெடுக்கும் இயல்பினதென்பதற்கு காம வீழ்ச்சி கடிதில் கெடுக்கும் இயல்பினை என்பதற்கு தீப்புகும் விட்டில் ஊமமாயிற்று. தீயில் விழும் வீட்டிற் பூச்சிக்கு ஊமையாக கூறுகிறார். வீட்டில் பூச்சி, அந்த விட்டில் பூச்சியானது நெருப்பில் சிறிது வீழ்ந்து சூடு தாக்கி திரும்பினும் பின்னரும் அந்த தீயில் வீழ்ந்தே இருப்பதாகும். விட்டில் பூச்சி சுடர் எரிந்து கொண்டிருக்கும் போது அதுக்கு பக்கமா போகும், சூடு தாங்காம சுத்தும், ஆனா திரும்பி அதுக்கு போகாம இருக்காது. மறுபடியும் அந்த நெருப்பையே சுத்தி சுத்தி பக்கத்துல போய் அந்த தீயிலேயே வீழ்ந்து இறந்து போயிடும். அது மாதிரி அங்கனமே காமத்தோய்வு, காமத்தோய்வு துன்புறுத்தினும் மறித்தும் அதன்கட் சென்று கெடுதல் மக்கள் இயல்பென்பது குறிப்பு. வீழ்வதற்குரிய அக்காமமும் சிறிதென்று பெரிதென்பது பெரிதாகும். செழுகின்ற தீ என்னும் ஊமையடையால் நாம் அறியப்பெறலாம். தீயை, அந்த காமத்தை செழுகின்ற, வளர்ந்து செழிந்து செலுத்தி எறிகின்ற தீக்கு ஒப்பாக கூறுகிறார். அந்த காமமானது அந்த வளர்ந்து எரிகின்ற தீப்பிழம்பை போல் சூடானது, வெம்மையானது. அதில் விழுந்தால் விட்டில் பூச்சியை போல் இறந்து விடுவோம் என்று நாம் இதனால் சிந்தித்து அறியலாம். சின்மொழி பன்னாள் என்பது முரணணி. விட்டில் பூச்சி விளக்கு தீயில் ஷாங்காரும் பலமுறை விழிந்து ஒளிதல் போல யானும் கெடுங்காரும் பல நாள் வீழ்கின்றேன் என்பார். பன்னால் விழுகின்ற எண்ணெய், பன்னால் விழுகின்ற எண்ணெய் என்பதற்கு அதனுடைய பொருள். இந்த பெரும்பிழையை திருவுளம் கொண்டு கைவிடல் ஆகாதென்பது வேண்டுகோளாகும். இதன்கண் தீப்புகு விட்டில் சின்மொழியாரில் பன்னால் விழுகின்ற எண்ணெய் அது பற்றி கைவிடாமல் காத்தருள வேண்டும் என்பது கூறப்பட்டிருப்பதால் இதுவும் இந்த பிரபஞ்சத்தில் வைராக்கியமாகும். மணிவாசக பெருமானுடைய வைராக்கியம். ஆதலால் இது பிரபஞ்ச வைராக்கியம் என்பதை நாம் புலனால் அறிந்து கொள்ளலாம். விண்ணுறவடுக்கிய விறகின் வெவ்வளல் உண்ணிய புகிலவை ஒன்றும் இல்லையாம்
பண்ணிய உலகெனில் பயின்றன பாவத்தை நன்னி நின்றறுப்பது நமசிவாயவே என்று திருநாவுக்கரசர் திருவாக்கையும் இங்கு நாம் நினைவு கூறலாம். இதனால் வினை தொகுதிகள் யாவும் இறைவன் திருவருளால் அழியும் என்பது இங்கு நாம் அறியப்பெறலாம். வினை தொகுதிகள் யாவும் இறைவன் திருவருளால் அழியும் என்பதை நாம் அறியலாம். அடுத்த பாடல், மறுத்தனன் யான் உன் அருள் அறியாமையின் என் மணியே, வெறுத்தெனை நீ விட்டிடுதி கண்டாய் வினையின் தொகுதி, ஒரு தெனை ஆண்டுகொள் ஒத்தர கோசமங்கை கரசே, பொறுப்பரன்றே பெரியோர் சிறு நாய்கள் தம் பொய்யினையே. பொறுப்பர் அன்றே பெரியோர் சிறுநாய்கள் தம் பொய்யினையே. இந்த பாடலில் முன்னை திருப்பாட்டில் கருணை காரணமாக வழிமறித்து அருளமுத ஊட்டவும் மறுத்துவிடலானேன் என்று இறைவன் திருவடிகளில் இறங்கிய அடிகள் இத்திருப்பாட்டில் அங்கனம் மறுத்ததற்கு காரணம் கூறி அந்த பிழையை பொறுத்தருள வேண்டும் என்று விண்ணப்பம் செய்கிறார். நீ வளையவத்து என்னுடைய தங்களுடைய திருக்கரம் கொண்டு என்னை வளைத்து பிடித்து ஆட்கொண்டாய், அதற்கு நான் மறுத்தேன், அந்த பிழையை பொறுத்தருள வேண்டும் என்று இந்த பாடலில் மணிவாசக பெருமான் விண்ணப்பம் செய்து கொள்கிறார். அதாவது, என் மணியே, என் மாணிக்க மணியே, உத்தரகோச மங்கைக்கு அரசே, யான் அறியாமையால் உன் அருளை மறுத்தனன். நான் என் அறிவின்மையால் நீ ஊட்டிய அருளமுதத்தை உண்ண மறுத்து விட்டேன். என்னை நீ வெறுத்து விட்டுடுதி, அது குறித்து அடியேனை நீ வெறுத்து என்னை கைவிட்டு விடுவாயோ? விடலாகாது. வினையின் தொகுதி ஒருத்து என்னை ஆண்டுகொள், கண்ம குழுவை கடிந்து அடியேனை ஆண்டு கொண்டு அருள்வாயாக. பெரியோர் சிறுநாய்கள் தம் பொய்யினை பொறுப்பர் அன்றே. பெரியாராயினர் பெரியோர்கள் இழிந்த நாய்களை போன்ற, பெரியோரானவர்கள் இழிந்த நாய்களை போன்ற சிறியவர்களுடைய பொய்மையை பொறுத்து அருள்வார்கள் அன்றோ என்பது இதனுடைய பொருள். இம்மை வாழ்க்கைக்குரிய பொன் நெல் முதலிய பல்வகை பொருள்களுக்குள்ளும் மணி சிறந்ததாகலின், இம்மை வாழ்க்கை இந்த நில உலக வாழ்க்கைக்கு பொன் நெல் முதலிய பலவகை பொருள்களுள்ளும் மணி சிறந்ததாகலின், அந்த நிலையில் வைத்து இறைவனை விழித்தது அருளார் அமுதத்தை மறுத்து சேரலல் பெறதற்க இவ்வுலகப் பொருளும் ஆக அப்பெருமான் விளங்குபவன் என்னும் குறிப்பு தோன்றுகிறது. உலகப் பொருளாகவும் உலகத்திலுள்ள எல்லா பொருளாகவும் இறைவன் விளங்குகின்றான் என்னும் குறிப்பு தோன்றுவதை காணலாம். உலகத்தில் அரிதிற் பெறத்தக்க ஒரு சிறந்த பொருள் எளிதில் கிடைக்கும் இயல்பினதாக, உலகத்தில் நாம் பெறக்கூடிய ஒரு சிறந்த பொருள் எளிதில் கிடைக்கும் இயல்பினதாக அதனை ஒருவன் வெறுத்து விடுவதற்கு காரணம் அப்பொருட்கண் இன்று. பெறுவோனிடத்து அப்பொருளின் அருமை அறியதற்குரிய நல்லறிவு இல்லாதையே ஆகும். பெறுவோனிடத்து அப்பொருளின் அருமை அறிவதற்கு நல்லறிவு இல்லதையே ஆகும். ஒரு பெரும் தன்மையுடைய ஒரு சிறந்த பொருள் ஒருவனால் நமக்கு வழங்கப்படுகிறது என்றால் அந்த பொருளின் அருமையை உணராமல் நாம் அதை பெறுவதற்கு தகுதியில்லாமல் போய்விடுகிறோம் என்பது கருத்தாகும். இந்த உண்மை தோன்றவே மறுத்தனன் யான் உன் அறியாமையால், மறுத்தனன் யான் உன் அருள் அறியாமையால், நான் மறுத்துவிட்டேன் உன்னுடைய அருளை அறியாமையால் என்று மணிவாசக பெருமான் கூறுகிறார். யான் மறுத்ததற்கு காரணம் என் அறியாமையின், அந்த அறியாமையை நீ வெறுத்து ஒழிக்க வேண்டும்.
தங்களுடைய திருவருளை நான் மறுத்ததற்கு காரணம் என்னுடைய அறியாமை. அந்த அறியாமையை இறைவா நீ வெறுத்து ஒழிக்க வேண்டுமன்றி அது பற்றி என்னை கைவிடலாமா? அதற்காக என்னை நீ வெறுத்து கைவிடலாமா என்று மணிவாசக பெருமான் இறைவனிடம் இறங்குகிறார். வெறுத்தனை நீ விட்டுடுதி என்றார். அறியாமையை விளைவிப்பது ஆணவ மலம். ஆதலாலும் அவ்வாணவ உரைப்பு பண்டை தீவினையால் வலியுறுத்தலாலும் அத்தீவினை பல்வேறு வகையாக செய்யப்பட்டு தொகுதியாக அமைந்திருத்தலானும் அவ்வினைக்குழுவை அந்த வினைக்குழுவை ஒருத்து அழித்து என்னை ஆட்கொண்டருளின் நின் அருளமத நுகர்ச்சியில் தலைப்பட்டு உய்வேன் என்பார். நின் அருளமுத உணர்ச்சியில் தலைப்பட்டு உய்வேன் என்கிறார். வினையின் தொகுதி ஒருத்தனை ஆண்டுகொள், வினையின் தொகுதி ஒருத்து எனை ஆண்டுகொள் என்றார். இனி ஆண்டுகொள் உத்தரகோச மங்கை கரசே என்பதற்கு ஆண்டு கொண்ட என விரித்து பொருள் கோடலாகும். அங்கனம் கொள்ளுங்கால் என் அறியாமையை ஒழிக்க வேண்டியது ஆட்கொண்ட நினக்கு, என்னை ஆட்கொண்ட உனக்கு அது இன்றியமையாதது. என்னை வெறுத்து ஒழிக்கலாமா? என்னை வெறுத்து ஒழிக்கலாமா? என்னை வெறுத்து ஒழிக்கலாமா என்றும் நாம் பொருள் கொள்ளலாம். இறுதியடியில் முன்னர் கூறிய சிறப்பு பொருளை உறுதிப்படுத்துவதற்காக பொறுப்பரென்றே பெரியோர் சிறுநாய்கள் தம் பொய்யினையே என உலகறிந்த தன்மையை கூறி முடித்தார். பெரியோர்களுடைய இயல்பு செயற்கரிய செய்தல் என்பர். அந்த அரும் செயல்களில் பெரியோர்களுடைய செயல்களெல்லாம் செயற்கரிய செயல். அந்த அரும் செயல்களில் அந்த அரிய செயல்களில் ஒன்றானது சிறியோர் செய்த பிழைகளை பொறுத்தலாகும். சிறுமையின் இழிவு தோன்ற சிறுநாய்கள் என்றார். சிறுமையின் இழிவு தோன்றுவதற்காக அந்த சிறு பிழை செய்தவர்களை சிறு நாய்கள் என்றார். பொய் என்றால் மனத்தால் வஞ்சித்து மொழியார் பிறழக் கூறி செயலால் மாறுபட ஒழுகும் தீயொழுக்கம். மனத்தால் வஞ்சித்து மொழியால் பிறழக் கூறி செயலால் மாறுபட ஒழுகும் தீயொழுக்கம். இதனால் உன் அருளமுதை என் அறியாமையால் மறுத்தேன் எனவும் அதற்கு மூல காரணம் என் வினைக்குழு. வினைக்கே ஒரு குழு வச்சுட்டார். எல்லா தீமையும் சேர்ந்து ஒன்னா சேர்ந்துக்குச்சா, எல்லா வினைகளையும் சேர்ந்து ஒன்னா ஆயிடுச்சா. அதனால அந்த தீவினைக்கெல்லாம் ஒரு குழுன்னு சொல்லிவிட்டார். அந்த வினைக்குழுவை ஒரித்து, அப்பேற்பட்ட வினைக்குழுவை ஒருத்து தன்னை ஆட்கொள்ள வேண்டும் எனவும் அது பற்றி அதற்காக என்னை வெறுத்து விடலாகாதெனவும் கூறப்பட்டிருத்தலால் இங்கவும் மணிவாசக பெருமானுடைய பிரபஞ்ச வைராக்கியம் நமக்கு புலனாவதை அறியலாம். சிவசிவ திருச்சிற்றம்பலம். இன்றைய திருவாசக அருளுரையில் இந்த 3 பாடல்களும் எம்பெருமான் திருவருளால் பாடல்களும் அதனுடைய பொருளும் நான் படித்து அறிந்த வகையில் என்னுடைய சிற்றறிவுக்கு தகுந்தவாறு இந்த வலைத்தள ஒளிக்காட்சியில் பகிர்ந்து கொள்கிறேன். சிவசிவ திருச்சிற்றம்பலம். அம்மை எனக்கு அருளியவாறு ஆர்பெருவாரச்சோவே. அருட்குருநாதர் தில்லை ஆனந்த நடராஜமூர்த்தியின் திருவடிகளில் கலந்த திருவாத ஊரர் மாணிக்க வாசக பெருமான் மலரடிகளை பணிந்து, எல்லாம் வல்ல எம்பெருமான் தில்லை ஆனந்த நடராஜமூர்த்தியின் திருவடிகளை பணிந்து, எல்லாம் நின் செயல் என்னால் ஆவதொன்றுமில்லை எம்பெருமானே என்று பணிந்து இன்றைய திருவாசக அருளுரையை இன்று
இத்துடன் நிறைவு பெற்றுக் கொள்கிறேன். சிவசிவா. திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி போற்றி.